வாய்ஸோட இந்த சாங்கை வைக்கிறேன். வாய்ஸும் செக் பண்ணுங்க எவ்வளோ கிளாரிட்டியாக வருதுன்னு பாருங்க. அந்த மியூசிக்கோட இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன கிளாரிட்டியாக உங்களுக்கு கிடைக்குதுன்றதை பாருங்க இந்த 6 இன்ச்சில். அதுக்கப்புறம் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க இந்த ஸ்பீக்கரை வாங்கலாமா வேணாவா அப்படின்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஜிப் பிராண்டில் புது மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு யூடியூப்பில் நம்ம தான் ரிவ்யூ போடுறோம். இந்த ஸ்பீக்கர் வூஃபர் ஸ்பீக்கர், இதோட மாடல் 16ZWF2 6.5 இன்ச் இதில் கொடுத்துருப்பாங்க. 80 வாட்ஸு. இதே மாதிரி 6 இன்ச் வூஃபர் ஸ்பீக்கர் அவைலபிளாக இருக்குது. ரெட் கலர் கோனில் வரும். அந்த ஸ்பீக்கர் மேக்னெட் ரொம்ப சின்னதாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு அவுட்புட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதில் 70 வாட்ஸ் தான் நமக்கு கிடைக்கும். அதுலேயுமே நல்ல ஒரு குவாலிட்டி ஆடியோ. நான் நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நம்ம சேனலில் அதையும் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஆடியோ டெஸ்ட்டையும் நான் உங்களுக்கு அதில் காமிச்சிருப்பேன். இன்னும் நம்ம இதோட ஆடியோவை நான் செக் பண்ணல. நம்ம இந்த வீடியோவோட முடிவில் ஆடியோவோட டெஸ்ட்டை எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பட் இந்த ஸ்பீக்கரை நான் வாங்குறதுக்கு முன்னாடி எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, என்கிட்ட ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் எல்லா மாடல்ஸ்லேயும் ஒரு ரேண்டமாக எடுத்து செக் பண்ணுவேன். ஓகே, வாய்ஸ் காயில் ஏதாவது ரப் ஆகுதா, இல்லை கரெக்டாக இருக்கா, ஏதாவது டேமேஜஸ் இருக்கா அப்படின்றத நான் எப்பயுமே ஒரு சின்ன ஒரு கிளான்ஸ் நம்ம பார்த்துப்பேன். வாங்க இந்த ஸ்பீக்கரோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனை நம்ம பார்க்கலாம். இங்கே அதோட வாட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதோட இன்ச் கொடுத்துருக்காங்க, மாடல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதர் சைடில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தேவையான ஒரு டீட்டெயிலை கொடுத்துருக்காங்க. 6.5 இன்ச் பேப்பர் கோன் ரப்பர் எட்ஜ் கொடுத்துருக்குறாங்க. இதில் இந்த இடத்துல நமக்கு ரப்பர் எட்ஜ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபெரட் மேக்னெட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஸ்பீக்கர்ஸில் எல்லா மாடல்லையுமே ஃபெரட் மேக்னெட் தான் யூஸ் பண்ணுறாங்க. 15 ohms இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. 15 ohmஸை நம்ம கிராமில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா 425 grams வருது. நல்லா ஒரு 1/2 kg நியர் ஒரு 425ன்றது பார்த்தோன்னா ஒரு 1/2 kg கிட்ட நம்ம சொல்லலாம். ஒரு 1/2 kg ஆஃப் மேக்னெட்டை இந்த 6 இன்ச்சில் அவங்க கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாகவே இதோட அவுட்புட்டு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 1 inch ASV வாய்ஸ் காயில் இதில் கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் பவர் அவுட்புட்டு 80 வாட்ஸு. இம்பிடன்ஸ் 8 ohmஸில் இது கொடுத்துருக்குறாங்க. ஓகே, பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஓகே குட், ஓப்பன் பண்ணியாச்சு. நல்ல வெயிட்டாகவே இருக்குது. வாவ், குட் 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 குட். ஓகே, இங்கே ஒரு ஃபோம் எட்ஜ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல பேப்பர் பார்த்தோன்னா முன்னாடி பார்த்த ஸ்பீக்கரில் இருக்கிற மாதிரி இல்லாமல் இதில் நல்ல ஒரு கிறிஸ்டல் மாதிரி ஒரு பேப்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சென்டரில் ஒரு Z லோகோ யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, நல்ல ஸ்மூத்தாகவே பார்த்தோன்னாக்கா உள்ளே போயிட்டு உங்களால் பார்க்க முடியும். ஒரு 4 sides ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரோட பேக்கில் மாடல் நம்பர் வூஃபர் 16ZWFT 8 ohms. Zipp, feel the music. Okay, wow, build quality கம்ப்ளீட்டாக சூப்பராக இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது. மேக்னெட்டு சொன்ன மாதிரி ஒரு 425 grams மேக்னெட்டை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் நல்லாயிருக்கு.
நல்ல ஒரு டவர் ஸ்பீக்கர், இல்லை எனக்கு வந்து 6 இன்ச்சே போதும் லெஃப்ட் ரைட்டுக்கு அப்படின்னாக்கா தாராளமாக இந்த மாடல் யூஸ் பண்ணலாம். ஜிப்லேயே இன்னொரு மாடலும் இருக்குது. அது கொஞ்சம் விலை கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்காது, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அந்த மாடல் வந்து சப்வூஃபராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஊஃபராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கிறதுனால நிறைய பேரால் வாங்க முடியாது. ரெட்கோன் வந்து கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். பட் நல்ல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்ல பவர் அவுட்புட் நிறைய வேணும் அப்படின்றவங்க ஸ்பீக்கர்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. இந்த ரெட்கோனுக்கும் அந்த சப்வூஃபர் ஊஃபர் அந்த ஸ்பீக்கருக்கு நடுவில் தான் இந்த மாடல் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. நம்ம இதோட ஆடியோ டெஸ்ட்டை எடுத்து பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம ஆடியோ டெஸ்ட்டை செக் பண்ணி பார்க்கலாம். கனெக்ட் பண்ணியிருக்கேன். யூடியூப்பில் தான் வந்து ஒரு சாங்கை இப்போது நம்ம வாய்ஸோட இந்த சாங்கை வைக்கிறேன். வாய்ஸும் செக் பண்ணுங்கள் எவ்வளோ கிளாரிட்டியாக வருதுன்னு பாருங்கள். அந்த மியூசிக்கோட இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன கிளாரிட்டியாக உங்களுக்கு கிடைக்குதுன்றதை பாருங்கள் இந்த 6 இன்ச்சில். அதுக்கப்புறம் நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க இந்த ஸ்பீக்கரை வாங்கலாமா வேணாவா அப்படின்ட்டு. ఆకాశం ఇద్దామనుకున్నా మబ్బులు నిన్నే కమ్మేస్తాయని మానేస్తూ ఉన్నా నెలవంకను ఇద్దామనుకున్నా నీ నవ్వుకు సరిపోదంటున్నా నువ్వే నడిచేటి తీరుగా తారలు మొలిచాయి నేలకే சித் ஸ்ரீராம் தான் இந்த பாட்டை பாடினது. அவரோட வாய்ஸில் இந்த ஸ்பீக்கரை கேட்கும்போது நிஜமாகவே ரொம்ப நல்ல ஒரு கிளாரிட்டியாக இருக்குது. எனக்கு இந்த ஆடியோ டெஸ்ட்டை இந்த வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணும்போது எப்படி வருதுன்னு எனக்கு தெரியல. பட் இதை நேரில் கேட்கும்போது ரெக்கார்ட் பண்ணும்போது எக்ஸலண்ட்டாக இருக்குது பெர்ஃபார்மன்ஸ். தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, இந்த ஆடியோவை இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.